இதுக்கு என்னண்ணா இருக்கு? செமையாக இருக்குங்க. இப்போ நீங்கள் அப்படியே பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு ஆங்கிள் வந்து எப்படி இப்போ மாறப்போகுது அப்படின்னா, நாங்கள் வந்து அப்படியே டனலுக்குள்ளே இப்போ என்ட்ரு ஆகிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டனல் ரொம்ப பெருசாக அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. முகிக்கு வண்டியே ஓட்ட தெரியல, ஹேண்ட் பிரேக் போட்டு தான் வண்டி ஓட்டுறாரு. அவ்வளவு பயம். இந்த வீடியோ நான் போயிட்டு இருந்தாங்க ஆளுங்க, நம்ம போய் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே வந்து வாக்கி டாக்கி வச்சு ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் டிசைட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓ டனல் இருக்கு ப்ரோ. டனல் இருக்கா? ஆமாம். ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இது யார் டிரைவர்? எனக்கு தெரிஞ்சு அவர் தான் டிரைவர்னு நினைக்கிறேன். அந்த ஆஃப் ரோடு ப்ரோ அந்த லொக்கேஷனாக தான் இருக்குமோ? நான் நினைக்கிற லொக்கேஷனாக தான் இருக்குமோ? ஓகே இருக்கலாம். அதான் இது அந்த அலுவலி வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லிட்டு அங்கே தான் காட்டுச்சு. என்ன ரொம்ப இருட்டாக இருக்கு. சூப்பர். டனல் பார்க்க தான் ப்ரோ வந்திருக்காங்க நினைக்கிறேன். பேசுங்க அவர்கிட்ட. ப்ரோ இங்கே ஒரு டனல் இருக்கு ப்ரோ, செமையாக இருக்குது. எவ்வளோ நேரத்தில் இருக்கு? ஒரு ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் கூட இருக்காது ப்ரோ. ஆமாம் ஆமாம் 100 மீட்டர் இருக்கும் எனக்கு கேட்டால். நீங்கள் அப்படியே ஒரு அந்த போல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கு என்னண்ணா இருக்கு? ಏನಿದೆ ಇಲ್ಲಿ? ಅಷ್ಟೇ. ಇದು ಫಂಕ್ಷನಿಂಗ್ ಇದು ರೈಲ್ವೆ ಟ್ರ್ಯಾಕ್? ಇಲ್ಲ ಬಿಡಲ್ಲ ಇದನ್ನ. ಆಫೀಸರ್ಗೆ ಹಿಂಸೆ ಕೊಡ್ತಾರೆ. ನನಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಇಲ್ಲಿಂದ ಹೋಗೋದಷ್ಟೇ. ಹೌದಾ? ಓಕೆ ಓಕೆ. ಟ್ರೈನ್ ಬರುತ್ತಾ ಇಲ್ಲಿ? ಬರುತ್ತೆ, ಎಲ್ಲ ಟೈಮಿಂಗ್ಸ್ ಹೇಳಂಗಿಲ್ಲ. ಗೂಡ್ಸು ಪ್ಯಾಸೆಂಜರು 10:10ವರೆಗೆಲ್ಲ ಬರುತ್ತೆ. ಗೂಡ್ಸು ಮಧ್ಯದಲ್ಲಿ ಬಂದು. ಇದು ಗೋವಾ ಟ್ರ್ಯಾಕ್, ಇದು ಗೋವಾ ಹೋಗುತ್ತೆ ಒಂದು ಟ್ರ್ಯಾಕ್ ಇದೆ. ಕಾರು ಅಲುವಲಿ ವಾಟರ್ ಫಾಲ್ಸ್ ಇದು ಅಲುವಲಿ ವಾಟರ್ ಫಾಲ್ಸ್. ಅಲುವಲಿ ಮೂಕನ ಮನೆ. செமையாக இருக்குங்க. இப்போ நீங்கள் அப்படியே பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு ஆங்கிள் வந்து எப்படி இப்போ மாறப்போகுது அப்படின்னா, நாங்கள் வந்து அப்படியே டனலுக்குள்ளே இப்போ என்ட்ரு ஆகிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குது. அண்ட் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு டனலுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். அங்கே லோக்கல் ஆள்கிட்ட கேட்டோம் அவர் என்னன்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து ஃபங்க்ஷனிங் தானா, டைமிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின்லாம் வருமா. இங்கே வந்து யாரோ ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்களாம், அவங்க வந்து கேட்டு இந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஆனால் இப்போ ட்ரெயின் வந்தால் தான் செமையாக இருக்கும். ப்ரோ ஒரே இருட்டாக இருக்குது. ஆமாம் ட்ரெயின் வந்தால் கூட தெரியாது போல இருக்கேன். பாருங்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டனல் ரொம்ப பெருசாக அந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. 2 டனல் இருக்குல்ல. இதுதான் நான் இதில் பார்க்கும்போது வெறும் காடு மாதிரி இருந்துச்சு ட்ரோனில் பார்க்கும்போது மேலே. நான் என்ன நினச்சேன், சரி ஓகே வெறும் கொஞ்சம் தூரத்துக்கு தான் ட்ரெயின் ட்ராக் இருக்கும் போல இருக்குது, அப்புறம் க்ளோஸ்டுன்னு நினச்சேன். டனல் இல்லை, இது மேலே மரம் இருக்குது. இது அப்படியே காடு தான் ஆக்சுவலாக. செம்மையாக இருக்குது. இங்கேருந்து ஒரு மறுபடியும் ஒரு லெஃப்ட் ரைட்டுக்குள்ளாடி ஒரு வே போகுது. இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ். கூகுள் மேப்பில் காட்டின வாட்டர் ஃபால்ஸோட வியூ பாயிண்ட் இங்கே தான் பின்னாடி இருக்கு. ஓகே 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 தேங்க்யூ. ஓகே. ஓ செம ஒரு எப்பா இது ஸ்லிப் ஆகுதுப்பா, இது ஸ்லிப் ஆகுது, பார்த்து வாங்க. ஓகே. ஏடா வேற லெவலில் இருக்கு ப்ரோ. ப்ரோ செம்மையாக இருக்கு ப்ரோ. சூப்பராக இருக்குது. நான் சொன்னல மேலே நான் ட்ரோனில் பார்த்தப்போ காடு மாதிரி இருக்குன்ட்டு. ஆமாம் ஆமாம் இதுதான் டனலே தெரியல ப்ரோ இருக்கிறது. அதுதான் செம்மையாக இருக்கு ப்ரோ. அந்த வாட்டர் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு. ஒருத்து தான் செமங்க. நாங்கள் வந்த 4 பேரில் நானும் மட்டும்தான் சரி என்னதான் இருக்குன்னு போய் பார்க்கலாம். மைண்ட் செட்டு சேம் ஆயிடுச்சு. என்னதான் இருந்தாலும் பார்க்கணும். பி கேர்ஃபுல், ஸ்லிப்பரி ஆக்சுவலி. செமையாக இருக்குங்க. ஒர்த் த விசிட் ஆக்சுவலாக. ஒர்த் இல்லை? செம ப்ரோ. அதான் கூகுள் மேப்லேயே வந்து அது அலுவலி வாட்டர் ஃபால்ஸ்னு காட்டுச்சுல. இதே அலுவலி வாட்டர் ஃபால். அதான் இதே
வந்துட்டோங்க வெளியே. இந்த டனலுக்குள்ளே வந்து சூப்பரான ஒரு இது இல்லையா வியூவு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்று போகணும் அப்படின்னா நீங்கள் கூட வந்து பிரதீப் ப்ரோவை ரீச் பண்ணலாம். அவர் வந்து நிறையா பிளான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாரு. அண்ட் உங்களை கூட்டிகிட்டும் போவார். எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் சரி பிரச்சனையே இல்லை. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுவார்னு வச்சுக்கோங்களேன். யாருங்க டிரைவர் மறுபடியும்? ஐயோ மறுபடியும் இதே டிரைவரா? ஹலோ गाइस, வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ இதுக்கு முன்னாடி ஏப்பா டிரைவர் வெயிட்டிங் half an hour எக்ஸ்ட்ரா வெயிட் பண்ணிருக்கோம். அது இருக்கட்டும். நீங்கள் கொடுக்குறேன் எனக்கு கொஞ்சம் நேரத்தை வயிறே கலக்கிடுச்சு எங்கள் மேலே போயிட்டு வரும்போது. ஏப்பா கொடுக்காம ஏன்னா இப்படி போகிறான், எங்கே போகிறான்? டிரைவர் பார்த்து ஓட்டுப்பா. பேட்டா எக்ஸ்ட்ரா உங்க டைம் வச்சு பேட்டாவா கொடுக்கலாம்ப்பா. அது ரெண்டாவது மட்டும் மறந்துட்டு. ஆக்சுவலா எங்க ஹேண்ட் பிரேக் எடுக்கிற பழக்கமே இல்லை போல இருக்கு. 20 கிலோமீட்டர் நாங்க ஹேண்ட் பிரேக்ல தான் வந்திருப்போம். இப்போ மறுபடியும் அதே தப்ப தான் பண்றாரு. நம்ம ஹேண்ட் கண்ணு தெரியுமா இங்க வைக்கலாமா தெரியுமா? முகி ப்ரோ தவறுகள் பரிதபங்கள் போட்டு விடுவோம். இல்ல வேற ஏதாவது குரூஷியலா சொல்லணும். அப்பனா என்ன தெரியுமா சொல்லணும்? முகிக்கு வண்டியே ஓட்ட தெரியல, ஹேண்ட் பிரேக் போட்டு தான் வண்டி ஓட்டுறாரு. அவ்வளவு பயம். இந்த வீடியோ பார்த்தா கேட்டா உங்க ஒய்ஃப் நம்ம ஏறுவாங்களா? பொறுமையா ஓடுங்க. ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ப்ரோ கிளட்ச் அடிக்காதீங்க. கிளட்ச் பிடிக்காதீங்க. ஆமா. இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ரோடுக்கு கூட்டிட்டு வந்துட்டு ஆஃப் ரோடு கத்து கொடுக்குறாங்க. ப்ரோ இவர் விட்டா வந்து இவர் கிளட்ச்லயே ஆக்க வரைக்கும் போயிடுவார் ப்ரோ. ஃபர்ஸ்ட் போடுங்க, பிரேக் பிடிக்காதீங்க. பிரேக்கும் பர்ன் ஆகும், கிளட்சும் பர்ன் ஆகும். இது ரெண்டுமே ஆகக்கூடாதுன்னா கியருக்கு ஏற்ற மாதிரி போடணும். ஓகே. ரோட்ஸ் அண்ட் ரோட்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் வந்து ட்ரிப் மட்டும் தான் ஆர்கனைஸ் பண்ணுவார்னு நினைச்சேன். அவர் வந்து ஆஃப் ரோடிங் வண்டி ஓட்டுறதுக்கு வந்து கத்து கொடுக்குறாரு. அப்படி யாராவது இருந்தா கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு யாராச்சும் ஆஃப் ரோடிங் கத்துக்கணும்னா நீங்க பிரதீப்பை ரீச் பண்ணுங்க. இந்த கல் கச்சி விட ஆயிடுது. உங்களுக்கு ட்ரிப் கூட்டிட்டு போயிட்டு ஆஃப் ரோடிங் கத்து தருவாரு. பாஸ் டிரைவிங் லைசென்ஸ் வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் என்ட்ரி பாஸ் ஆயாச்சு. எப்படி ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்லோவா தான் போகணும். ஓகே. ரெஸ்பெக்ட் தி ட்ரெயின். ஓகே. ரைட்டா பிரேக் பண்ணீங்க. கிளட்ச் பிடிக்காம பிரேக் பிடிக்கணும். காலத்தை வச்சுக்கிறது கிளட்ச் பக்கம் வைக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் ரோடு வந்துட்டு பைக்கில் ஓட்டியிருக்கோம். ஜீப்பில் அதாவது இந்த மாதிரி ஆஃப் ரோடு 4 வீலர் எப்படி ஓட்டணும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பிரதீப் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. மெல்லமாக கீழே எழுத்தவும் கிளச்சை போடவும் அப்படின்ட்டு. கிளச்சை அமுத்தக்கூடாது. அமுத்தக்கூடாது. செகண்ட் வந்தீங்களா? ஓகே. மலைக்கு மேல ஏறுமா? ஒரு வீடியோ நான் காட்டுறேன் மலைக்கு மேல எப்படி வண்டி ஏறுச்சுன்னு. என்ன ப்ரோ அன்னைக்கு? ஓகே. சரி மூணாவது டிக்கு. போலாம் லெஃப்ட் ஏறி வாங்க. வெறும் பள்ளத்தை நோக்கி என்னைக்குமே ஓடு. செவுத்துல இடிச்சாலும் நம்மள நோக்கி வரணும். ப்ரோ இப்போ நீங்க நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. கிளட்ச் பிரேக் எல்லாத்தையும் இருந்து கால் எடுத்துட்டு ஒன்லி ஆக்சிலேட்டர் எடுக்காதீங்க. ஆக்சிலேட்டர் விட்டுருங்க. ஆக்சிலேட்டர் விடுங்க. விடுங்க அப்படியே வண்டி கூர்க்கா கிளைம்ப். அது ஆட்டோமேட்டிக்கா ஏறுமா? அது ஆமா கூர்க்கா கிரால். அது என்ன பேர் ப்ரோ? கூர்க்கா கிரால். கிரால். இது நல்லா இருக்கு ப்ரோ. ஆமா அபாட்டு போயிட்டு இருக்கு. ஆமா ஸ்டியரிங் கை வைக்கணும். அது வச்சிருக்கு. ஸ்டியரிங் மட்டும் தான் கை வச்சு. எங்க ப்ரோ காலை காட்டுங்க. காலை காட்டுங்க. அதே வண்டி மாயம் இல்லை மந்திரம் இல்லை. வண்டி மூவ் ஆகுது ஆனா எதுலயுமே கால் வைக்க மாட்டாரு. இது ஆப்ஷன் குர்கால மட்டும் தான் இருக்குமா இல்ல இதுல தார்ல அவுட்ல இருக்குமா? இல்ல ப்ரோ இதுல தான் இருக்கு. ஆக்சுவலா அதுவே கொஞ்சம் இதானோன்னா புஷ் பண்ணி தரனால அப்படியே. ஆமா அதுதான் ஸ்லோவான்னு தெரிஞ்சோன்னா அதுவே தன்னை புஷ் பண்ணும். அது தனரிச்சுனா மட்டும் தான் நீங்க ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். இப்படி விங்கும் அதுவே. இல்ல அதுவே அது அதுவே எடுத்துறது. இன்னும் 4 வீல் போட்டா ஹெவியா இருக்கும் ப்ரோ. இப்போ
கிளச்சில் பிரேக் காலை இப்போ கிளச்சில் காலை என்னது ஏட்டு மட்டும் என்னது இது என்ன ப்ரோ ஜிபி முஸ்மா இந்த ஆப்போசிட் வண்டி தான் எங்க போவாங்க பார்த்தா அப்படி பின்னாடி வண்டி எடுத்து ப்ரோ ஸ்டாப் ப்ரோ என்னது மேல கொப்பு கரெக்டா மாற்ற அளவுக்கு போங்க போங்க எப்படி லெஃப்ட் வாங்க இது டிக்கில இல்ல உடஞ்சிரும் அங்க பாத்து ஸ்ட்ரைட்டா ரோட் தெரியாதா மேல அதுதான் போறோம் வேற லெவல் ப்ரோ சீரியஸாவா அந்த டாப்ல கொண்டு போறோம் அது வந்து பிரதீப் பார்த்து பாரு பக்கத்துல வர நான் கொண்டு வரேன் கீழ இறங்கிடுவேன் எப்பவுமே அந்த கல்லை மட்டும் நோட்டீஸ் பண்ணிட்டே இருக்கணும் ஷார்ப்பான இது ஏத்தி உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுனாலே அதுல ஏத்த கூடாது ஓகே அத மாதிரி நம்ம எப்பயுமே எல்லா வண்டிலயும் சைடு வால் வந்து வீக்கா இருக்கும் சைடு வால்னா டயரோட சைடு ஸோ இந்த ரோட்டில் தாங்க இப்போ மேலே வந்து வண்டி ஏற்ற போகிறாங்க நம்ம கூர்க்கா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இது வரைக்கும் வந்துட்டு இருந்துச்சு முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டு இருந்தார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த ரோட்டில் மேலே ஏற்ற போகிறாங்க என்னப்பா இப்போ இன்ஸ்பெக்ட் பண்ண போகிறாரா ஓகே நல்லா இருக்குல்ல வண்டி ஓட்டுறதுக்கு இல்ல அந்த மூணு நல்லா பிடிச்சிருக்கு ப்ரோ சும்மா விட்டு அது பாட்டு இருக்கு அது எப்படின்னா ஃபீல் ஆகுது கொஞ்சம் ஒரு கல்லு சின்ன கல்லாம் அது புஷ் கஷ்டப்படுதுன்னா உடனே அதுவே ஒரு பவர் கொடுத்து அதுவே ஏறிக்கிட்டு நல்லா இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆஃப் ரோடிங் பண்ண போகிறாங்க நம்ம ட்ரோன் ஷாட்டு அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுக்க போகிறோம் வண்டி இந்தளவு ஆஃப் ரோடிங்கில் போகுது அப்படின்னு பார்க்குறதுக்காக ஸோ இதோட நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஃப் ரோடிங்கு வெறித்தனமான ஒரு ஆஃப் ரோடிங் வந்து பார்க்க போகிறீங்க இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத வச்சுக்கோங்க அண்ட் வீடியோஸை லைக் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ் லைக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும் இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க நன்றி